Today I'm with Hashmat. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஸ்லைம் தான் பண்ண போறோம். அதுவும் borax activator இல்லாம வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம activator எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வீட்லயே. அதுக்கு தான் சிந்தால் இந்த ஷேவிங் க்ரீம் எடுத்துட்டு கொஞ்சோண்டு இதல போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் வாட்டர் ஊத்தி ஆட் பண்ணி mix பண்ணிக்கோங்க. அங்க நம்ம கம் ஊத்த போறோம். இதுல கம் ஊத்திக்கலாம். பேக்கிங் சோடா போட்டுக்கலாம் 1 பிஞ்ச். இப்போ பாருங்க லைட்டா ஸ்லைம் பண்ணு. பேக்கிங் சோடா நீங்க போட்டாலும் போடலாம் இல்ல போடலாட்டியும் ஸ்லைம் வரும். சூப்பரா இருக்கு. நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you. Bye bye.